வணக்கம் சொந்தங்களே! இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா, ஈச்சர் 242 டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2007 மாடல் 25 ஹெச்பி வரும். 2வது ஓனர் வண்டிங்க. நார்மல் ஸ்டீரிங், நார்மல் பிரேக், சிங்கிள் கிளட்ச் ஆப்ஷனோட அவைலபிளா இருக்கு. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் 30% இருக்கு. பேக் 10% கண்டிஷன்ல இருக்கு. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ல டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ்ல இருக்குங்க. TN 51 ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக் கையில இருக்கு. பேப்பர் பெண்டிங்ல இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய லொகேஷன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல்ல தாங்க இருக்குது. நம்ம சேனல்ல உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,02,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது ஈச்சர் 242 டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.